குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர். பொருள் குழல் இனிது புல்லாங்குழலின் இசை இனிமையானது, யாழ் இனிது வீணையின் இசை இனிமையானது என்ப என்று சொல்லுவர். தம்மக்கள் தம்முடைய புதல்வர், மழலை சொல் குழந்தையின் திருந்தாத வார்த்தை, கேளாதவர் கேட்காதவர். குழல் இனிது யாழ் இனிது என்ப. குழல்ங்கிறது புல்லாங்குழல், காற்று வாத்தியம். புல்லாங்குழலை வாசிக்கும் போது அது இசையை கேட்பதற்கு இனிமையாக இருக்கும், காதுக்கு இனிமையாக இருக்கும். யாழ் என்பது, யாழுங்கிறது வீணை, நரம்பு வாத்தியம். அதை இசைக்கும் போதும் அந்த இசையை கேட்பதற்கு காதுக்கு இனிமையாக இருக்கும் என்பன என்று சொல்லுவாங்க. யார் சொல்லுவாங்க? தம் மக்களின் மழலை சொல் கேளாதவர். மழலை சொல்லுங்கிறது குழந்தைகள் பேச ஆரம்பிக்கும் போது பேசும்போது அந்த வார்த்தைகள் திருத்தம் இருக்காது, ஒவ்வொரு எழுத்துலதான் பேசும். அந்த பேசக்கூடிய வார்த்தைகள் அவங்க அம்மா அப்பாவுக்கு மட்டும்தான் புரியும். மம்மா, புவா, ஊ, ஹா, ஆ இப்படிலாம் சொல்லும். அதை கேட்பதற்கு அவங்க அம்மா அப்பா பிள்ளைங்க மழலையாக பேசுவதை கேட்டு ரசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க காதுக்கு அது இனிமையாக இருக்கும். தன்னுடைய குழந்தையினுடைய மழலை சொற்களை கேட்காதவர்களுக்கு புல்லாங்குழலினுடைய இசையும் யாழினுடைய வீணையினுடைய இசையும் கேட்பதற்கு இனிமையாக இருக்குங்கிறாங்க. குழல் இனிது யாழ் இனிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். தம் பிள்ளைகளுடைய மழலை சொற்களை கேட்கக்கூடிய பெற்றோர்களுக்கு அந்த பிள்ளைகள் பேசும்போது கேட்பதற்கு காதுக்கு இனிமையாக இருக்கும். பிள்ளையினுடைய மழலை சொற்களை கேட்காதவர்களுக்கு தான் இந்த கருவியினுடைய இருக்குல்ல, புல்லாங்குழல் வீணையினுடைய இசையை கேட்பதற்கு இனிமையாக இருக்கும்னு சொல்லுவாங்க. விளக்கம்: தம்முடைய குழந்தையின் திருந்தாத வார்த்தையை கேட்கும் போது பெற்றோரின் செவிக்கு இனிமையாக இருக்கும். தன் குழந்தையின் திருத்தமில்லாத மழலை சொற்களை கேட்காதவர்க்கு புல்லாங்குழலின் இசையும் வீணையின் இசையும் இனிமையானது என்று சொல்லுவர்.